அதாவது ஒரு கவிதையில சொல்லுவாங்க, இயற்கை வசீகரமானதுன்னு. அதாவது அந்த இயற்கைக்கு நம்ம மனசை வசீகரப்படுத்துற சக்தி இருக்குன்னு. ஆனா அது உண்மைதானே? வேற ஒன்றும் இல்லை. நீங்க பஸ்ல போயிட்டு இருக்கீங்க. அப்ப ரொம்ப பச்சை பசேன்னு ஒரு வயல் இருக்கு, ஒரு இடம் இருக்குன்னா கண்ணு தானாவே அது சைடு போயிடும். அது மட்டும் இல்லை, கொஞ்ச நேரம் அங்க இருக்கலான்னு தோணும். ஆனா என்ன, நம்ம பஸ்லயோ ட்ரெயின்லயோ போயிட்டு இருப்போம். ட்ரெயின்ல போகும்போது அப்படிதான், எல்லா இடமும் கடந்து போகும்போது பெருசா தெரியாது. ஆனா சைடுல சில இதுல பகுதியில பச்சை பசேன்னு இருக்கும்போது உண்மையிலே அந்த கண்ணு எங்கேயுமே போகாம இந்த ஜன்னல் வழியா அதை பார்த்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த கடலை பார்க்கும்போதும் சரி, அந்த கடல் சத்தத்தை பார்க்கும்போதும் சரி, அதே மாதிரி இந்த நதி, அந்த அருவி, அந்த அருவியோட சத்தமும் சரி, அது ஒரு சின்ன ஒரு அடிக்ட் மாதிரி, அதாவது ஒரு அடிமைத்தனம் மாதிரியே இருக்கும். கொஞ்ச நேரம் அங்க இருந்துடலாம்ல அப்படின்றது தோணும். உண்மையிலே அந்த இயற்கைக்கு அந்த சக்தி இருக்குங்க, நம்மளை வசீகரப்படுத்துற சக்தி.